வணக்கம் மக்களே, வெல்கம் டு யூனிவர்ஸ் வாய்ஸ் தமிழ். இன்று நாம் காண இருப்பது வள்ளலார் அருளிய திருவருட்பா. அதில் தலைப்பு பரசிவ நிலை. பாடல்: எல்லாம் செய்வல்ல தெய்வம், எங்கும் நிறை தெய்வம், என்னுயிரில் கலந்து எனக்கே இன்பம் நல்கும் தெய்வம், நல்லார்க்கு நல்ல தெய்வம், நடுவான தெய்வம், நற்சபையில் ஆடுகின்ற நடராச தெய்வம், கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காரணமாம் தெய்வம், அருள் பூரணமாம் தெய்வம், செல்லாத நிலைகளெல்லாம் செல்லுகின்ற தெய்வம், சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். இந்த பாடலின் பொருள்: எல்லாவற்றையும் செய்யவல்ல தெய்வமும், எல்லா இடத்திலும் நீக்கமற பரிபூரணமாக நிறைந்திருக்கும் தெய்வமும், என் ஆவியோடு கலந்து எனக்கு இன்பம் தருகின்ற தெய்வமும், நல்லவர்களுக்கு நல்ல தெய்வமும், நடுவு நிலைமையுடன் விளங்குகின்ற தெய்வமும், நல்ல பொற்சபையில் நடம்புரிகின்ற நடராசன் எனும் பெயருடைய தெய்வமும், கல்லாதவர்களுக்கும் கற்றவர்களுக்கும் ஆனந்தத்தை நல்குகின்ற தெய்வமும், எல்லாவற்றுக்கும் காரணமான தெய்வமும், அருள் பூரணமான தெய்வமும், புலனறிவு செல்ல முடியாத நிலைகளிலெல்லாம் சென்று இருக்கின்ற தெய்வமும், சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமே ஆகும். அதுவே என் தெய்வம் என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். பாடல் 2. தாயாகித் தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தழைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்து அமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம், முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக எனை வளர்க்கும் தெய்வம், மகா தெய்வம், சிற்றபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம். இந்த பாடலின் பொருள்: அன்னையும் தந்தையுமாகி உலகத்தை இரட்சித்து வரும் தெய்வமும், தனக்கு நிகர் இல்லாத ஒப்பற்ற தலைமை கொண்ட தெய்வமும், வாயார போற்றுவோரின் உள்ளத்தில் எழுந்தருளிய தெய்வமும், தன்னுடைய மலர் போன்ற திருவடியை என் சிரசின் மீது வைத்து என்னை ஆட்கொண்ட பெரிய தெய்வமும், காய்க்காமல் கனியாகவே இருந்து கொண்டு உயிரில் கலந்து தித்திக்கும் தெய்வமும், அருட்செல்வத்தை தரும் தெய்வமும், ஒரு குழந்தையாக என்னை ஆன்ம பரிபக்குவம் பெறுமாறு வளர்க்கின்ற தெய்வங்களில் எல்லாம் பெரும் தெய்வமும், சிற்றபையில் நடம்புரிகின்ற தெய்வமே ஆகும். அதுவே என் தெய்வம் என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். பாடல் 3. என் இதய கமலத்தே இருந்து அருளும் தெய்வம், என் 2 கண்மணிக்குள் இலங்குகின்ற தெய்வம், பொன்னடி என் சென்னிமிசை பொருந்த வைத்த தெய்வம், பொய்யாத தெய்வம், இடர் செய்யாத தெய்வம், அந்நியம் அல்லாத தெய்வம், அறிவான தெய்வம், அறிவுக்கு அறிவாம் என் அன்பான தெய்வம், செந்நிலையில் செம்பொருளாய் திகழ்கின்ற தெய்வம், சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். இந்த பாடலின் பொருள்: என்னுடைய உள்ளத் தாமரையில் கோயில் கொண்டிருக்கும் தெய்வமும், எனது 2 கருவிழிக்குள் விளங்குகின்ற தெய்வமும், தனது அழகிய திருவடியை என் சிரசின் மீது பொருத்தமுற வைத்து என்னை ஆட்கொண்ட தெய்வமும், வேறாக இல்லாமல் எல்லா உயிர்களோடும் கலந்திருக்கும் தெய்வமும், அறிவாயிருக்கும் தெய்வமும், அந்த அறிவுக்கு அறிவாக திகழ்கின்ற என் அன்புக்குரிய தெய்வமும், செல்கின்ற மார்க்கங்களிலெல்லாம் கடைசியில் அடையப்படுகின்ற சிறந்த பொருளாக பிறங்குகின்ற தெய்வமும், சிற்றபையில் எழுந்தருளியிருக்கும் தெய்வமே ஆகும். அதுவே என் தெய்வம் என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். பாடல் 4. தூண்டாத மணிவிளக்காய் துலங்குகின்ற தெய்வம், துரிய தெய்வம், அரிய தெய்வம், பெரிய பெரும் தெய்வம், மாண்டாரை எழுப்புகின்ற மருந்தான தெய்வம், மாணிக்க வள்ளியை ஓர் வளத்தில் வைத்த தெய்வம்,
ஆண்டாரை ஆண்ட தெய்வம் அருட்ஜோதி தெய்வம். ஆகம வேதாதி எல்லாம் அறிவறிவதாம் தெய்வம். தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம். சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். இந்த பாடலின் பொருள், தூண்டத் தேவையில்லாமல் தானாக சுடர்கின்ற மணிவிளக்காக விளங்குகின்ற தெய்வமும், எல்லாவற்றையும் கடந்த துரிய நிலையில் திகழும் தெய்வமும், அறிவதற்கு அரிய தெய்வமும், மகத்தான மகா தெய்வமும், இறந்தவரை பிழைக்கச் செய்கின்ற சஞ்சீவி மருந்தாக விளங்கும் தெய்வமும், மாணிக்க வள்ளியை ஒரு பாகத்தில் வைத்தருளிய தெய்வமும், தங்களை தாங்களே அறிந்து கொண்டு புலன்களை ஆட்சி செய்தவரை ஆட்கொண்ட தெய்வமும், கருணை சுடரான தெய்வமும், வேத ஆகமங்கள் முதலியவை எல்லாம் உணர்ந்து கொள்வதற்கு அரிதான தெய்வமும், ஸ்பரிசிக்க முடியாத பெருவெளியில் நிறைந்திருக்கும் ஸ்பரிசிக்க முடியாத தெய்வமும், சிற்றபையில் எழுந்தருளியிருக்கும் தெய்வமே ஆகும். அதுவே என் தெய்வம் என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். எவ்வகை தாம் தவம் செய்யினும் எய்து அரிதாம் தெய்வம். எனக்கு எளிதில் கிடைத்து என் மனம் இடம் கொண்ட தெய்வம். அவ்வகை தாம் தெய்வம் அதற்கு அப்பாலாம் தெய்வம். அப்பாலும் பெருவெளிக்கே அப்பாலாம் தெய்வம். ஒவ்வகத்தே ஒளியாகி ஓங்குகின்ற தெய்வம். ஒன்றான தெய்வம், மிக நன்றான தெய்வம். செவ்வகை தென்று அறிஞரெல்லாம் சேர்பெரிய தெய்வம். சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். இந்த பாடலின் பொருள், எவ்வகைப்பட்ட கடுந்தவம் புரிந்தாலும் கிட்டுவதற்கு அரிய தெய்வமும், எனக்கு மிகச் சுலபமாக கிட்டி என் உள்ளத்தில் கோயில் கொண்ட தெய்வமும், அப்படிப்பட்ட தெய்வமாகி அதற்கு அப்பாற்பட்ட தெய்வமும், எல்லாவற்றிற்கும் அப்பாலிருக்கும் பெருவெளிக்கும் அப்பால் நிறைந்திருக்கும் தெய்வமும், பக்குவம் பெற்ற ஏற்ற மனதில் ஜோதியாகிய ஓங்கி நிற்கும் தெய்வமும், ஏக வஸ்துவான தெய்வமும், மிகவும் நலம் புரியும் தெய்வமும், செம்மையானது என ஞானியரெல்லாம் அடைகின்ற பெரும் தெய்வமும், சிற்றபையில் எழுந்தருளியிருக்கும் தெய்வமே ஆகும். அதுவே என் தெய்வம் என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். இந்த தலைப்பு பரசிவ நிலை என்பதாகும். இந்த 5 பாடல்களில் தன்னுடைய தெய்வம் பெரும் தெய்வம் என்று சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமே என்று பாடுகின்றார். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.